வானஸ் நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது ஜெசன் தமிழ் கேமிங். இந்த வீடியோவில் எதை பற்றி போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயரோட நியூ அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்ட் 4 தான் வந்து பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கூட வந்து பார்க்குறதுக்கு பெல் ஐக்கானை வந்து டிங்கி நாட்டி விட்டுருங்க. அப்புறம் வந்து கேட்பீங்க, ஏன் நீங்கள் ஜெசன் தாண்டா பைத்தியக்கார வச்சுருந்தேன், இப்போ ஏன்டா ஜெசன் தமிழ் கேமிங்கு வச்சு அப்படின்னு கேட்பீங்க. எனக்கு ஒன்றும் மாசமில்லை என்றால் கமெண்ட் செக்ஷனில் என்னோட அது யாருன்னு எனக்கு தெரில, ஆனால் நிறைய பேர் வந்து ஒரு 2 கமெண்ட் நான் ஒத்துக்கிறேங்க. ஒரு 2 பேர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த ஜெசன் தமிழ் கேமிங்கே வைங்க, அதான் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட அதான் வைக்க சொல்கிறாங்க. அதனால தான் நான் வச்சுருக்கேன். ஓகேங்க, இனிமேல் இந்த பேட் கமெண்ட்ஸை வந்து யாருமே பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலன்னா போங்க. நீங்கள் அந்த லோகோ பார்த்தா கிண்டல் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சு நீங்கள் அந்த லோகோ பார்த்தா காப்பி பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நான் அந்த லோகோ வந்து மாற்றிடுறேன். ஜேடிஜின்னு வேறு லோகோ வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து அதை தான் இனிமேல் வைக்க போகிறேன். ஓகே, இப்போ வந்து நம்ம கிட்ட வந்து கேரக்டர்ஸ்குள்ளே போயிட்டு இந்த சாண்டினோன்னு ஒரு கேரக்டர் இருக்கும். இந்த கேரக்டர் வச்சு நம்ம விளையாட போகிறோம். ஓகேங்க, இப்போது லெட்ஸ் கெட் இன்டு த கேம் ப்ளே வீடியோ. ஓகேங்க, இப்போ வந்து கேம் டேவில் வந்தாச்சு. நம்ம ஃபஸ்ட் இடத்துல இருக்கோம் சாண்டினோ. சும்மா வெறித்தனமாக இருப்போம் நம்ம தலைவன் கண்ணாடி போட்டுக்கிட்டு. ஓகே, இன்னைக்கு வந்து சாண்டினோட பவரை வச்சு எல்லாரையும் நம்ம இன்னைக்கு தும்சம் பண்ண போகிறோம். வாயில் வர நுழைய மாட்டுது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து இந்த கேரக்டரோட பவர் என்ன அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல நான் ஒரு ஹைடிங் ஸ்பாட்ஸ் மாதிரி இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த கேரக்டரோட பவரை வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிட்டேன். இப்போ என்னடா பண்ணி கிழிக்க போகிறேன்னு கேட்பீங்க, இருங்க சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அவனுங்க பார்த்திங்களா, இப்படி வந்து பார்த்திங்களா பவரை யூஸ் பண்ணி நான் இந்த சைடு வந்துட்டேன். எக்ஸாம்பிளுக்கு தான் பண்ணேன். எனக்கு இன்னும் இந்த பவரை எப்படி யூஸ் பண்ணுவேன் எனக்கு புரியல. ஓகே, நான் வந்து இங்கே வந்துடுறேன். ஓகே, ஐயோ டீமால் எவனை போட்டான். சாவடி ஏன்டி கிளவி, டீமாலே அடி போட்ட சாவடி. நல்ல டீமாலா, நானும் எனிமியும் நினச்சேன். ஓகே, நம்ம டீமாலுக்கு ஹெல்ப் பண்ணிடலாம். ஓகே, டீமாலுக்கு ஹெல்ப் பண்ணியாச்சு. அங்கே இருக்காங்க ஒருத்தன். ஓ, அவனை ஆல்ரெடி நாக்கானவனா. ஓகே, நம்ம வந்து ஃபஸ்ட்டு கீழே வெற்றிகரமாக வந்து நம்ம வந்து போட்டுட்டோம். மாண்டி பை, அது என்ன மாண்டி பைன்றவன் ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கான் போல. ஐயோ கடுப்பு ஏற்றுறானுங்க. எவன்டா நான் மாண்டி பை பேரில் பேச்சு வாயில் பேர் கூட நுழைய மாட்டேங்குது. அது என்னடா பேர் மாண்டி பை காண்டி பையின்னு. சரியான பைத்தியக்கார பைத்தியக்கார பையன்களாக ஆக்கிடுவானுங்க போல. இவனுக்கு பைத்தியக்காரனாக இருக்கிறதோட நம்மளே கிறுக்க ஆக்கிடுவானுங்க. அதனால் இந்த கேம் வச்சு இன்னும் நான் வர வளர்றேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்துக்கிட்டே இருக்கும். புரியுதா? நான் வேறு வளர்றேங்க, வாயில் வரல, அதான். சரி, ஓகே, அங்கே ஒரு எனிமி ஓடுனா அவனை நாக் பண்ணுறதுக்குள்ளே நம்ம டீமாலே நாக் பண்ணிடுவானுங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, நம்ம 1 கிலோ அதை எடுத்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு அங்கே போனேன்னா ஓகே, அங்கே ஒருத்தன் மாட்டினா. இருங்க, எங்கடா டேய் எங்கடா. ஓ இரா டே. ஐயோ என்னங்க இது அடிக்கலான்னு பார்த்தேன். போடா, இவனுக்கெலாம் ஹெல்ப்பே பண்ணக்கூடாது. ஓசிக்கில் இவனுங்களே எடுத்துருவானுங்க எல்லாத்தையும். ஓகே, இப்போ நம்ம எங்கிட்டு போகலாம்? இருங்க, சரி விடுங்க, பாவமாக இருக்குது, நம்ம ஹெல்ப் பண்ணிடலாம். ஓகே, ஹெல்ப் பண்ணுறான், சீக்கிரம் ஹெல்ப் பண்ணுறான். எழுந்துச்சு தோலோட பைத்துக்கிறான். ஓகே, எழுந்துச்சிட்டான். இப்போ எங்கடா போகிறது? இப்போது மறைஞ்சிருந்து எவனோ தாக்க போகிறான்னு மட்டும் தெரியுது. எங்கேருந்து தாக்க போகிறான்? ஏண்டா ஒருத்தனையும் காணோம். எங்கடா இருக்கீங்க? சரி, ஓகே, நம்ம அங்கங்கே நவுந்து பார்ப்போம், அப்போ தான் தெரியும். ஓகே, நம்ம டீமால் எவனையும் பார்த்து சொல்கிறான். ஓ சார், கீழே இருக்கீங்களா? இருங்க. அடா பாவி டே, நான் அடிச்சிருப்பாட்டாத பைத்தியக்காரா. இவனெல்லாம் என்னன்னு சொல்கிறது? சரி விடுங்க, இவனை ஃபஸ்ட் இடத்துல இருக்கான். ஒரு லைக்கையாவது போட்டு விட்ருவோம். இப்போ என்ன கடி எடுக்கலாம்? எனக்கு பிடிச்ச அந்த MP5யும் இல்லை, அந்த குரோஸா கன்னும் இல்லை. நான் என்ன கன்னை தான் இப்போ எடுத்து தொலைகிறேன்? தாம்சனாவது எடுத்து தொலைல. விடுங்க, தாம்சன் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இது அப்கிரேட் பண்ணிட்டேன், பெஸ்ட்டு அப்கிரேட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம தலைவன் சும்மா வெறித்தனமாக இருப்பான் சாண்டினோ. ஓகே, இப்போ வந்து நம்ம போய் எனிமியை தாக்குற வேலையை தான் இப்போது மும்பரமாக பார்க்க போகிறோம். ஓகே, ஸ்டே அலர்ட். நான் ஸ்டே அலர்ட் தான்டா. நான் எப்போவுமே கேர்ஃபுல்லாக தான்டா இருப்பேன்டா. வெண்ணங்களா, நீங்கள் வேறு பாடாப்படுத்துறீங்களே. சரி, ஓகே, இவனுங்க எங்கேருந்து அடிப்பானுங்கன்னு ஒன்றும் புரியல. ஓகே, அங்கே ஒருத்தர் அவனை அடிச்சிடலான்னு பார்த்தேன்.
நாக் பண்ணிட்டானுங்க. ஐயோ ஐயோ இவனுங்களை என்னடா பண்ணுறது டே, போங்கடா. எனக்கு ஒரு கிலோ கூட விட்டு வைங்கடா, ஒரு கிளி விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க. ஐயோ சொல்கிறான்டா, என்னட்டாவே எங்கடா சொல்கிறான். அங்கே இருக்கீங்களா சாரு? இருங்க சாரு, உங்களை மோர் மாதிரி அடிக்கிறேன். அங்கே இருக்கீங்க, ஐயோ போட்டான்டா. பைத்தியக்காரா ஹெல்ப் பண்ணுறா, போன வாட்டி ஹெல்ப் பண்ணுனே. பைத்தியக்கார் ஹெல்ப் பண்ணுறேன்னு பாருங்க. இவனுக்குலாம் போய் ஹெல்ப் பண்ண பாருங்க, என் தலையெழுத்து. என்ன நானே செருப்பால் அடிச்சிக்கணும். இவனுக்கு போய் ஹெல்ப் பண்ண பாருங்க, என்ன சொல்லணும் விக்டரி. ஆனால் என்ன தான் நம்ம வின் பண்ணாலும் ஒரு கில் கூட அடிக்காமல் வின் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது ரொம்பவே அவசியம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து நம்ம அப்கிரேட் பண்ணிக்கலாம் ஃபுல்லாக. தாம்சன் ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்குது. இப்போது கிரெனேட் வாங்கிக்கலாம், க்ளோவால்லாம் வாங்கிக்கலாம், ஃபுல்லாக வாங்கிக்கலாம். க்ளோவால் மஷ்ரூம் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்ற ஃபுல்லாக சாப்பிட்றா டே, யாரா நீ? ஓகே ஃப்ளாஷ் ஃப்ரீஸ். இப்போ வந்து இந்த பாமை நம்ம டீமால் மேலே தூக்கி போட்டுடலாம். என்னை எப்படிலாம் பாடா பற்றி நீங்கள் போடா. ஓகே இந்த இது இருக்குது, இருங்க. அது போட்டுறா, டீமால் மேலே போடுறா. சத்தான்டா சேகரி சாவு. என்கிட்டே அவன் ஆட்டத்தை காமிக்கிறாய். இருடா, நம்ம அப்படியே மேலே போய்ட்டு குதிக்காத பொறுமையாக போ. அப்படியே பொறுமையாக போய்ட்டு அப்படியே அங்கே ஒருத்தர் இருந்த மாதிரியே இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம அப்படியே வந்து கீழே குதிச்சிடலாம். ஓகே குதிச்சிட்டேன். இப்போ எங்கிட்டு இருப்பாங்க? அங்கே ஒருத்தர் இருக்காங்க. இருடா, அந்த கில்லாது எனக்கு கொடுங்கடா. மிச்சம் வைக்காமல் நீங்களே நக்குறீங்களாடா எல்லாத்தையும். என்னடா ஒருத்தனும் சாவலை? சரி ஓகே இருங்க, அவங்க ஒருத்தனுமே சாவலை. இருங்க. ஓகேங்க, எப்படியோ அவன் ஆஃப்லைனுக்கு போயிட்டான் போல, அதான் நான் நாக் பண்ணிட்டேன். ஓகே விடுங்க, அவன் சேஃப் சோனில் மாட்டி செத்துறான். நம்ம ஒரு கிலோ வெற்றிக்கணுமா எடுத்துடலான்னு சந்தோஷப்பட்டனே. எங்கே வந்து சுடுறாடே, எந்த பைத்தியக்காரன் நான் தெரில, எங்கே வந்து சுட்டான். எங்கடா ஒட்டினீங்க அவனோடே? எங்கடா டே, என்னடா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களடா? சரி ஓகே, மேலே ஒன்றாவது இருக்கானான்னு பார்த்தா மேலே ஒரு எருமை மாடு இருந்தான். ஓகே டபுள் கில் எட்டு வச்சேன். தலைவர் சும்மா வெறித்தனமாக வச்ச பார்த்தீங்களா எட்டு. ஓகே அப்புறம் வந்து எனக்கு இந்த சாண்டினா கேரக்டர் என்னவோ தெரிலங்க, எனக்கு வரவே மாட்டேது. நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா மறுபடியும் வந்து அலாக்கு தான் வைக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கோல்டு 1க்கு வந்துட்டோம். ரொம்ப பெருமையாகவே வந்து இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. கோல்டு 1க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து வந்திருக்கோம். ஓகேங்க, இப்போ நம்ம வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா கேரக்டர் மாற்ற தான் வந்து போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் இந்த நியூ அப்டேட்டில் வந்து நான் சொல்ல மாதிரி OB39 இந்த நியூ அப்டேட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே நேரத்தில் 2 கேரக்டரோட பவர்ஸை நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா யூஸ் பண்ணலாம். எப்படா கேட்டிங்க அப்படின்னா அதுக்கு நம்ம பார்த்திங்க அப்படின்னா கோல்டு 3க்கு போகணும், சாரிங்க 4க்கு போகணும். கோல்டு 4க்கு போனோம் அப்படின்னா அந்த இது பார்த்திங்க அப்படின்னா ஓப்பன் ஆனோன்னா அதை வச்சு நான் ஒரு வீடியோ போடுறேன். ஓகே இப்போ நம்ம வந்து அலாக் கேரக்டர் வந்து வாங்கியாச்சு, எடுத்தாச்சு. ஸ்பெஷல் CS ரேங்க்டு அப்படின்னு என்னமோ காட்டுது. அது என்ன ஸ்பெஷல் CS ரேங்க்டு? ஒரு வேளை அந்த 2 பவர் ஓப்பன் ஆகிறதுக்கு அப்படி சொல்லியிருப்பானுங்களோ? சரி பார்ப்போம். நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இடத்துல இருக்கோம். யார் பெஸ்ட்டாக விளாட்றாங்களோ அவங்க தான் வந்து ஃபஸ்ட் இடத்துல இருப்பாங்க. 15 தடவை தோற்று போயிருக்கோம். இவன் 54 தடவை தோற்று போயிருக்கான். செகண்டாக உள்ளவன் என்னதுடா அது ஆக்டிவ் ஸ்கே. நான் சொன்னேன் பார்த்தீங்களா. ஓகே இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம யாரோட பவர் வேணாலும் வைக்கலாம். நம்ம க்ரோனோவோட வைக்கலாமா இல்லை வேணாம், நம்ம யாரோட பவர் இப்போ வைக்கலாம்? ஸ்கைலரு. சரி ஓகே இவனோட பவரே வச்சிடலாம். எப்படி பார்த்தீங்களாங்க, எங்க வெறித்தானாங்க எப்படியோ வச்சாச்சு நம்ம. ஓகேங்க, நம்ம 2 பேரோட பவரை நம்ம வந்து கண்டிப்பாக வச்சாச்சு. நானும் கோல்டு 3ல தான் வரும்னு நினச்சேன். கோல்டு 3 கோல்டு ஃப்ளோர் தான் அந்த இது வரும்னு நினச்சேன். இப்போவே பார்த்திங்க அப்படின்னா அந்த 2 பவருமே வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. ஓகே இப்போ வந்து நம்ம டக்குன்னு பொட்டுன்னு போட்டால் பட்டுன்னு போயிடணும், அந்தளவுக்கு எட்டாக வைக்கணும். ஓகே போன வாட்டி எட்டு வச்ச மாதிரி தெரிச்சிச்சு மண்டை அவனுக்கு எட்டு வச்சோன்னே. இப்போ எங்கே போகலாம்? இப்போ நம்ம வந்து டக்குன்னு வந்து இங்கே சைடில் போயிடலாம். சைடில் இருக்காங்க, அவன் சைடில் இருக்கான். ஃபஸ்ட்டு நம்ம எதுக்கும் ஜாக்கிரதையாகவே போவோம். எதுக்கு நம்ம அவசரப்பட்டு போயிட்டு இருங்க. இவன் எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி எல்லாமே ப்ரோவாக தான் வருவானுங்க. ஏனென்றால் நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா அங்கே போகிறான் பாருங்க. ஏன்னா இதில் 2 பவர் வேறு கொடுக்குற மாதிரி ஆப்ஷன் வந்துச்சு, அதனால் ரொம்ப ப்ரோவாக தான் வருவானுங்க. போகிறான் பாருங்கள் ஒரு பைத்தியக்காரன். ஓகே அந்த பைத்தியக்காரனை இன்னைக்கு போட்டுருணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ அவன் வேறு சுற்றுவானே. சரி ஓகே அவன் சுடுறதுக்கு முன்னாடி நம்ம அப்படியே எஸ்கேப் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கே பார்த்து அங்கே தான் இருந்தான். எட்டு வைடா. ஓகே எப்படி வந்து எட்டு வச்சு அவனை நாக் பண்ணிட்டேன். அவன் தலையில் ஏதோ நோண்டிக்கிட்டு போன போல அந்த நேரத்தில் கரெக்டாக வச்ச பாருங்க. ஓகே அங்கே ஒரு பொண்ணு போகுது, எங்கள் பொண்ணு நான் கரெக்டாக அடிக்க போகிறேன். அட்ரா அது ஏன் கில்றாடி. அப்பா நல்ல வேலைங்க டபுள் கில் எடுக்க போகிறோம். நல்ல வேலை நம்ம டீம் அதில் எவனுமே பார்க்கல, நான் போட்டு தள்ளியிருப்பானுங்க. ஓகே நம்ம அப்படியே வந்து இங்கே வந்துடலாம். அதனால அலாக் கேரக்டர் வச்சா மட்டும் ஏதோ வெறித்தனமாக ஆடுறடா, சூப்பராக ஆடுறடா அப்படின்னு கேட்பீங்க. ட்ரிப்பிள் கில் பார்த்தீங்களா? ஏன் தெரியுமா? ஏன்னா அலாக்கு மேலே எனக்கு அவ்வளோ ஒரு அன்பு, அதான் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு எடுத்துருங்க வெறித்தனம் போல். ஓகே இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா மியூசியமுக்கு வந்திருக்கோம். க்ரோஸாக எடுத்துக்கலாம்.
ஏன்டா எப்போவுமே MP5 தான்டா இருப்பேன், இப்போ ஏன்டா க்ரோஸாக க்ரீஸான்னு எடுத்துருக்க அப்படின்னு கேட்பீங்க. இதில் என்ன அப்படி ஒரு இது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, க்ரோஸால் ஒரு தடவை சுட்டாலே 40-50 HP போகுதுங்க. வெறும் 4 புல்லட்டில் சோழி முந்திரம் மாமா மர்கையா அப்படின்னு சொல்லி முடிஞ்சிடும் அவங்களுக்கு. ஓகேங்க, அவ்வளோதான். இந்த சிஎஸ் ரேங்கில் வந்து இந்த மேட்ச் முடிஞ்சோம், நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஓகே, அங்கே தான் இருப்பானுங்கன்னு நினச்சேன், பார்த்தா கீழே இருக்கானுங்க. சரி ஓகே, அவனுங்க கீழே இருக்கட்டும், நம்ம மேலே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்குதுங்க அந்த பொண்ணு. இரா ஐயோ ஓடிச்சுரா அந்த பொண்ணு. இரா அதை சொல்லலான்னு பார்த்தா அதையும் சொல்லுமே. நாக் பண்ணிட்டு தான் ஒருத்தனை வேற லெவலு. ஓகே, அந்த பொண்ணு அங்கே போய் அதுவே செத்துரும் விடுங்க. நம்ம அப்படியே இங்கே போய் பார்த்தேன், இங்கே அவன் இருந்தான். ஓகே, அவனை எட்டு வச்சலான்னு பார்த்தேன். ஓகே, டபுள் கில் ஏற்றுறேன். எல்லாம் பாட்டு பிளேயராக வரானுங்களே. சே, நான் என்னமோ 2 பவர் கொடுத்துருக்காங்க, ப்ரோவாக வருவானுங்கன்னு பார்த்தா எல்லாம் பாட்டாக வரானுங்க. சரி ஓகே விடுங்க. இப்போ நம்ம வந்து க்ரோஸாக தானே எடுத்துட்டோம் போன வாட்டி. இந்த வாட்டி MP எடுக்கலாமா? இருங்க, M10 எடுத்துலாம். M10 கூட நல்ல கன் தான். நம்மக்கிட்ட டப்பு கன்று இருக்குது, அதை வச்சு டப்புன்னு எல்லாரையும் போட்டு தட்டிடணும். ஓகே இப்போ வந்து எமோஜி எதாவது கொடுக்கலாமா? கொடுக்க முடியாதா? சரி ஓகே, மூச்சு முட்டின்னு பேசுகிறேன், அதுக்காகவாது கொஞ்சம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பேச முடியலங்க, அதான். ஓகே, எனக்கு தோற்றுருவோமோன்னு ஒரு பயம், அதனால தான் இப்படி மூச்சு முட்டின்னு பேசிகிட்டு இருக்கேன். ஓகே, எப்படி அந்த எனிமிஸ் வந்து அந்த சைடாக வருவானுங்க, நோ ப்ராப்ளம். அப்படியே ஒரு ஜம்ப் பண்ணுறா, இரா இன்னொரு ஜம்ப் பண்ணுறா. ஓகே, அங்கே ஒரு எனிமி வரான், அவனை போட்டு தள்ளிடலாமா? ஒரு அங்கே இருக்குதா அந்த பொண்ணு ஏன் கில்ற அந்த பொண்ணு. ஐயோ ஓடிச்சே. சரி ஓகே விடுங்க, அங்கே நிற்குதுறாங்க அந்த பொண்ணு. நீ போட்டு ஐயோ போட்டு மிஸ் பண்ணிட்டதே. சரி ஓகே விடுங்க, நம்ம அந்த கன்னை உள்ளே வச்சுட்டு அப்படியே ஒரு ஜம்ப்பு, அப்படியே இன்னொரு ஜம்ப்பு. இருங்க, அந்த பொண்ணு அங்கே தான் நிற்கிது, நம்ம டக்குன்னு ஓடி போய் ஒரு கில்லு போட்டுடலாம். போட என்னங்க அந்த பொண்ணு அந்த சைடு போயிடுச்சு. வருதுடா எங்கடா அது? நில்டு, என்னங்க இது இவ்வளோ வேகம் வருது? எப்படியே நாக் பண்ணிட்டேன் இந்த பொண்ணை. ஓகே, ஃபஸ்ட்டு கிலோ எப்படி எடுத்துட்டோம், எல்லாம் பாட்டாக வரானுங்களா, அதை போட்டு போயிடுறேன். ஓகே, இப்போது எவன் எங்கே இருப்பான்? ஓகே இருங்க, நம்ம கொஞ்சம் உஷாராகவே இருக்கணும். ஏனென்றால் இதான் வந்து இன்னும் 2 மேட்ச் தான் இருக்குது, அதனால் வந்து கடைசி மேட்ச்சில் கூட உஷாராக விளையாடுவானுங்க இவனுங்க. எங்கேருந்து அடிப்பானுங்க? அங்கே ஒருத்தன் குதிக்கிறாங்க, அவனை போட்டு தள்ளிடலாம். ஐயோ, போட்டு தள்ளுறதுக்குள்ளே அவங்க போயிட்டானே. சரி ஓகே, ஐயோ நம்ம டீமாலை போட்டான். டீமாலையை போடுற சாப்பிட அவனை. ஐயோ, ஓசிக்கில் எடுக்க பார்த்தேன். சரி ஓகே, சின்ன பையன் பொழைச்சி போட்டோன்னு விட்டுட்டேன். சரி ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? அப்படியே ஒரு ஜம்ப். ஐயோ சுடுறான்டா, எங்கேருந்துடா சுடுறான்? எங்கேருந்துக்கா சுடுறான்? எங்கேருந்து சுடுறானே தெரிய மாட்டேங்குது. அங்கே இருக்கான், டபுள் கில் போடு, வெறித்தரம் சாவு. எனக்கு இப்படி தாண்டா இருக்கும், ஓசிக்கில் எடுக்கும்போது எனக்கு இப்படி தாண்டா இருக்கும், டீமாலே எனக்கு இப்படி தானே இருக்கும். எடுத்துட்டல சாவில் செத்த பேர சாவு. ஓகே, இப்போ வந்து மறுபடியும் M10 டப்பு கன்னை வச்சு டப்புன்னு எல்லாரும் போட்டு தரணும். ஓகே, இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அப்கிரேட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இன்னேலர் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னேலர் சீக்கிரம் யூஸ் பண்ணுறான், போட. ஓகே, இன்னேலர் எப்படி வந்து யூஸ் பண்ணியாச்சு. மெடிக்கிட் போடலாம்னு பார்த்தேன், மெடிக்கிட் ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிச்சு. ஓகே, நான் வந்து அலாக்கோட பவரையோ க்ரோனோவோட பவரையோ வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வச்சுருக்கேன். ஏனென்றால் அதெல்லாம் எனக்கு தெரியாது, சும்மா வச்சுருக்கேன். ஏன்னா க்ரோனோ எனக்கு பிடிக்கும். ஏன்டான்னு கேட்டிங்கன்னா, க்ரோனோ வந்து கிறிஸ்டியானோ ரொனால்டோ. நான் சும்மாவே வந்து இது ஃபுட்பால் விளையாடிக்கிட்டே இருப்பேன். அப்போ கிறிஸ்டியானோ ரொனால்டோவை பிடிக்காமலாம் இருக்கும், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஓகே, இப்போ வந்து எங்கே இருப்பானுங்க இவனுங்களா? எங்கேயாவது ஓடிட்டு இருப்பானுங்க. அங்கே நிற்கிறான் பாருங்க ஒருத்தன். அவனை அடிக்கலான்னு பார்த்தேன், மிஸ் ஆகிட்டான். ஓகே, நம்ம அப்படியே கீழே குச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போனேன். ஓகே, அங்கே ஒரு பொண்ணு வேறு நிற்கிது, பொண்ணு குனிஞ்சு உட்காந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே இருங்க, நம்ம இவனை போட்டு தள்ளியே நான் ஃபஸ்ட்டு, அதுதான் எனக்கு முக்கியமான வேலை. இவனை போடுற என்னடா நீ டப்பு கண்ணை வச்சு டப்புன்னு போட்டுருணும். அட பாதி இழுத்து கம்மி பண்ணிட்டேன்டா. 2% தான்டா இருக்கும். ஐயோ போட்டாங்க, நான் சொல்லலை கடைசி மேட்ச்சில் எல்லோரும் உஷாராக இருப்பாங்க, ஒரு ப்ரோ பிளேயர் மாதிரி விளையாடுவாங்கன்னு சொல்லலை. இப்போ ஆடுறானுங்க பாரு ப்ரோ பிளேயர் மாதிரி. ஐயோ சரி ஓகேடா, சீக்கிரம்டா. அவனுங்க வேறு அங்கே தான், அங்கே ஒரு பொண்ணு நிற்கிது, போட்டு தள்ளுறா சீக்கிரம்டா. இமாலே உன்னை நம்பி தான் இது கேமே இருக்குது. ஓகே, அங்கே ஒருத்தர் இருக்கான்டா, அவன் தான்டா என்னை போட்டு தள்ளலாம். அவனை போட்டு போட்டான்டா. பைத்தியக்காரன், அப்போவே சொன்னல அவன் போட்டு தள்ளிடுவான்னு. நம்ம டீமால் ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லை. இவன் அடிப்பானான்னு எனக்கே ஒரு டவுட்டு தான். இவன் அடிக்க மாட்டான்னு எனக்கு தோணுது. பார்க்கலாம் இருங்க. இவன் அடித்தா அது ஒரு இதுதான், எப்படி சொல்கிறது, ஒரு உலகத்தில் 7 அதிசயம் இருக்குல்ல, 8வது அதிசயமாக இதை வச்சுக்கலாம். ஓகே, போட்டாங்க வெறித்தனங்க. இன்னொருத்த வரான், அவனே போட்டுருவான்னு நினைக்கிறேன். ஓகே, போட்டான் வெறித்தான், சரியான அடி.
அவன் இந்த கடை ஏஎம்டபிள்யூ வச்சுருக்காங்க, ஏஎம்டபிள்யூவை ஃபுல்லாக அப்கிரேட் பண்ணி வச்சுருக்கான். அதான் ஒரே அடியில் டீம் நாக் ஆகிட்டான். ஓகே இதாங்க மேட்ச் பாயிண்ட்டு, நம்ம எப்படியே ஜெயிச்சிடணுங்க. இங்கே க்ரோஸாக எடுத்துக்கலாம், க்ரோஸாக எடுத்ததுக்கப்புறம் M10 எடுத்துக்கலாம். M10 அப்கிரேட் பண்ணிட்டு ஹெல்மெட் போட்டுக்கலாம். ஓகே இப்போ வந்து இதான் வந்து லாஸ்ட் மேட்ச் பாயிண்ட்டாக கொஞ்சம் வந்து இதுவாக இருக்குது, மூச்சு வேறு முட்டுது. அதுக்கப்புறம் கேட்பீங்க தலைவரே தலைவரே அப்படின்னு ஒருத்தன் கூப்பிடுவாடே, எங்கடா அவன் கேட்பீங்க. அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து ஜுரம் வந்துச்சு, ஆனால் வரதில்லை. இப்போ நான் ஒரு அடுத்த பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே நான் சுற்றுப்பாங்க, நான் எப்படியே எஸ்கேப் ஆகி வந்துட்டேன். ஓகேங்க இங்கே என்னடா அங்கே ஒருத்தன் ஓடுறான், அவனை எப்படியே முடிச்சிடணும். இருங்க அங்கே இருக்கான் பாருங்க, போடுறா அப்படி. ஐயோ அங்கே ஷீல்டு போட்டாங்க, அவன் பைத்தியக்காரன் ஷீல்டு போட்டானே. ஐயோ போறான்டா. ஐயோ அடிச்சிருப்பாங்க அவனை. ஷீல்டு போட்டாங்க திடீர்னு. ஐயோ சரி ஓகே இருங்க, நம்ம ஃபஸ்ட்டு மெடிக்கிட் போட்டு வந்துடலாம். மெடிக்கிட் போட்டு அவன் வேறு அங்கே தான் நிற்கிறான். இருங்க நம்ம அவனை போட்டுடலாம், ஃபஸ்ட்டு ஃபுல்லாக போட்டுடலாம்டா. அற. ஓகே ஃபஸ்ட்டு கில் எடுத்துட்டோம். ஓகே பூயா, ஓகேங்க பூயா எடுத்துட்டோம். ஓகே சிஎஸ் ரேங்கில் வந்து இப்போ எத்தனாவது? கோல்டு 1 தான் இருக்கும். நான் தான் வந்து ஃபஸ்ட்டில் இடத்துல இருக்கேன்னு நினைக்கிறேன். எங்கே பார்ப்போம், ஆமாம் ஃபஸ்ட் இடத்துல இருக்கேன். ஓகே ஒரே ஒரு ஸ்டார் இருக்குது. ஓகே சிஎஸ் ரேங்கோட இந்த கேமோட பார்ட் 5 வேணுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் தைரியமாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் என்னால் வந்து போட முடியும். ஓகேங்க அவ்வளோதான் இந்த வீடியோ பிடிச்சி நம்ம இருக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கூடவே வந்து பார்க்குறதுக்கு பெல் ஐக்கானை வந்து டிங்கிரிங் ஆடி விட்டுருங்க, அப்போ தான் நான் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். ஓகே லவ் யூ கைஸ், லவ் யூ ஆல், பை பை, லவ் யூ கைஸ்.